ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் நியூ பேங்க்லஸ் கன்னியாகுமரி. ஸோ நம்ம இன்றைக்கி ரொம்ப நாளாக நீங்கள் கேட்டுக்கிட்டு இருந்த நம்ம பாப்பர் ஹேண்ட்மேடாக பாப்பர் எப்படி பண்ணுறதுங்கிறத வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பின்னாடி பார்த்தா தெரியும், எங்கள் வீட்டுக்கு பின்னாடி ஒரு இடத்துல தான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இங்கே தான் கொஞ்சம் அமைதியாக டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்குது. நான் என்ன சொல்ல வரேன் உங்களுக்கு கிளியராக கேட்கணும்ல கண்டிப்பாக. ஸோ நம்ம பாப்பர் ஹேண்ட்மேடாக வீட்டிலே நம்ம எப்படி பாப்பர் பண்ணுறது, A to Z எப்படி பண்ணுறதுங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ என்னோடய ஐடியா, நான் பண்ணது, எனக்கு எப்படி ரிசல்ட் இருக்குது, நான் எப்படி பண்ணியிருக்கேங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள் கைஸ். அப்புறம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அப்பாலஜைஸ். என்னென்னா, இந்த வீடியோ வந்து ப்ரெசன்டேஷன் கொஞ்சம் பிலோ ஆவரேஜாக தான் இருக்கும். பேக்ரவுண்டெல்லாம் நல்லா இருக்காது. மேபி பேக்ரவுண்டில் வேறு வாய்ஸ் கேட்கலாம். ஸோ எனக்கு டைம் இல்லை, ஆக்சுவலி எனக்கு டைம் இல்லை. நல்ல என்விரான்மெண்ட்டில் பேக்ரவுண்டில் நல்ல செட்டப்போட நம்ம எங்கேயாவது சூப்பராக பண்ணலான்னு தான் பிளான் பண்ணோம். பட் கடைசியில் டைம் இல்லை. அந்த சர்ச்சில் ஃபங்க்ஷன் இருந்துச்சு, அப்புறம் கிளாஸு, ஒர்க்கு, அப்படி இப்படி இருக்குது. அந்த கேப்பில் தான் நான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ கரெக்டாக பண்ண டைம் இல்லை. ஸோ அதனால தான் கொஞ்சம் ப்ரெசன்டேஷனில் கொஞ்சம் நிறைய தப்பு இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பட் கண்டென்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு என்ன கண்டென்ட் வேணுமோ, நம்ம பாப்பர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டென்ட் வைஸ் செமையாக இருக்கும். ஸோ வீடியோ கண்டினியூஸ்ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுங்கள் கைஸ். அப்புறம் நம்ம பாப்பர் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் தேவையான மெட்டீரியல்ஸ் என்னெல்லாம் பார்க்கலாம். முதல்ல நம்ம உடன் துண்டு, நம்ம ஒரு வுட்டு, நம்ம என்ன மெட்டீரியலில் பண்ணணுமோ, என்ன வுட்டில் பண்ணணுமோ அவங்களுக்கு தேவையான வுட் எடுத்துக்கோங்க. ஸ்கொயர் ஷேப்பாக, ரவுண்ட் ஷேப்பாக, என்ன ஷேப்பான பிரச்சனை இல்லை. நம்ம இந்த பாப்பரோட ஃப்ரண்ட் மவுத் டயமீட்டருக்கு ஏற்ற மாதிரி இந்த உடன் பீஸ் இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி ஒரு உடன் பீஸ் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறமா அந்த வுட்டை கட் பண்ணுறதுக்கு, நமக்கு தேவையான இதில் கட் பண்ணுறதுக்கு ஒரு ஆக்ஸா. அப்புறமா நம்ம ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கட் பண்ணுறதுக்கும் பெண்ட் பண்ணுறதுக்கு நோஸ் பிளேயர், கட்டிங் பிளேயர். இந்த கட்டிங் பிளேயர், பிளைடு, வுட்டை கவர் பண்ணுறதுக்கு சின்ன இதுக்கெல்லாம் பிளைடு, கத்தி. அப்புறம் ஒரு ஸ்கேல் பென்சில், இதுதான் எவ்வளோ லென்த் வேணுங்கிற டிசைட் பண்ணுறது, ஒரு ஸ்கேல் பென்சில். அப்புறம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், இதுதான் வெரி இம்பார்ட்டன்ட். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் போடணும் கண்டிப்பாக. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் நம்ம சால்ட் வாட்டரில் தான் பாப்பர் யூஸ் பண்ணுவோம். அது ரஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக கண்டிப்பாக நீங்கள் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் போடணும், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். அப்புறம் நம்ம லெட்டு மெல்ட் பண்ணி யூஸ் பண்ண முடிஞ்சவங்க லெட் யூஸ் பண்ணலாம், இல்லைனா எம்சில் யூஸ் பண்ணலாம். எம்சிலுமே நான் ஃபுல்லாக எம்சிலாம் யூஸ் பண்ணுறேன், நல்லா இருக்குது, பிரச்சனை இல்லை, எம்சில் யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஃபெவிக்விக், ஃப்ளக்ஸ் குவிக்கா, ஃபெவிக்விக்கா, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஒட்டுறதுக்கு. அவ்வளோதான். இவ்வளோதான் வந்து இதோட நம்ம இப்போ தேவையான ரா மெட்டீரியல்ஸ், பண்ண வேண்டிய பொருட்கள் எல்லாமே. பெயிண்டிங் வந்து அடுத்த ப்ராசஸ். நம்ம பாப்பருக்கு கலர் கொடுக்குறது, அதோட ஐஸு, அடுத்த ப்ராசஸ் பெயிண்டிங் வந்து. ஸோ நம்ம இதை முதல்ல எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் கைஸ். அப்புறம் நம்ம இப்போ முதல் ஸ்டெப்பு ஸ்டார்ட் பண்ணலாம். என்னென்னா, முதல்ல வுட்டை எடுத்து ஸ்கேல் பென்சில் எடுத்துக்கோங்க. எவ்வளவு லென்த்து வேணும். இப்போது நான் 1 டன் எடுக்க போகிறேன். 1 டன் சைஸ் பாப்பா, அதாவது மீடியமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பேசிக்காக எல்லா மீனுமே டார்கெட் பண்ணுற மாதிரி 1 டன் சைஸ் எடுத்துக்கிறேன். இப்போ கரெக்டாக 1 டன் சைஸ் எடுத்து நம்ம வுட்டில் மார்க் பண்ணிக்கலாம். இந்த எண்டில் கரெக்டாக ஸ்கேல் யூஸ் பண்ணி 1 டன் சைஸ் எடுத்து கரெக்டாக மார்க் பண்ண வேண்டியதுதான். 4 டைரெக்ஷனில் 4 சைட்லேயும் மார்க் பண்ணிக்கோங்க. கரெக்டாக 4 சைட்லேயும் மார்க் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ண வேண்டியதான். நமக்கு தேவையான அந்த 1 டன் அளவில் மேக்ஸா பிளேட் வச்சு நம்ம லைன் போட்ட இடத்துல வச்சு கரெக்டாக கட் பண்ண வேண்டியது. கைஸ், அப்புறம் பார்த்தீங்களா, நம்ம கரெக்டாக தேவையான சைஸ் 1 டன் சைஸுக்கு நம்ம வுட்டை கட் பண்ணி எடுத்துட்டோம். ஸோ இனி இதை டேனிங் ப்ராசஸ். நம்ம பாப்பர் என்ன ஷேப்பில் இருக்கோ அந்த ஷேப்புக்கு நம்ம இதை கடையில் கொண்டு போய் கொடுத்து நம்ம பண்ணலாம். ஹேண்ட்மேடாக சின்னதாக பண்ணலாம். பட் பண்ணாலும் அந்த அக்யூரசி கரெக்டாக இருக்காது. அந்த ரவுண்ட் ஷேப்பு, அந்த பாடி வந்து கரெக்ட் ஷேப்புக்கு நமக்கு கிடைக்காது. ஸோ நம்ம அதை கடையில் கொடுத்து டேனிங் ப்ராசஸ் பண்ணுற கடையில், நம்ம வுட் டேனிங் பண்ணுற ப்ராசஸ் கடை கிடைக்கும். அங்கே போனால் கரெக்டாக நம்ம இதை வுட்டை கொடுத்தா போதும், சூப்பராக பண்ணி தருவாங்க. நான் இனி தான் இதை பண்ண போகிறேன். வீடியோவில் பாருங்கள் கண்டினியூஸாக. நாங்கள் போய் பண்ணுறது அப்படின்னு வீடியோ எடுக்கிறேன், கண்டினியூஸாக பாருங்கள்.
கைஸ் அப்புறம் நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க நம்ம இந்த ஷேப்புக்கு இந்த உடன் பீஸை எப்படி கரெக்டாக இந்த ஷேப்பு கொண்டு வந்தோம். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஒரு பாப்பர் நம்ம ஹால்கோ பாப்பரோட ஆல்மோஸ்ட் அந்த ஷேப்லேயே இருக்குது பார்த்தீங்களா. ஃப்ரண்ட் கப் சைஸ் எல்லாம் பார்த்தீங்களா நல்ல செமையாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்களா சூப்பரான இந்த 110 சைஸ் பாப்பர். ஸோ நம்ம இன்னும் இதில் என்னெல்லாம் பண்ணலாம், இனிமேல் நம்ம தான் பண்ணணும். ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம அவங்க கடையில் கொடுத்து பாலிஷ்லாம் போட்டு சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே நம்ம இதில் இனி என்ன பண்ணலாம்னு பார்க்க போகிறோம். முதல்ல என்ன பண்ணணும்னா நம்ம ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அட்டாச் பண்ணுறதுக்கு இதில் கரெக்டாக இந்த சென்டர் டு ஃப்ரண்ட் டு பேக்கில் கரெக்டாக சென்டரில் ஒரு லைன் போட்டு அந்த லைன்லேயே ஸ்ட்ரைட்டாக ஒரு கட் எடுக்கணும். முதல்ல கட் எடுத்து கட்டு டீப்புக்கு உள்ள நம்ம ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலை வச்சு அட்டாச் பண்ணணும். அந்த மாதிரி பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம கரெக்டாக சென்டரில் ஒரு லைன் போட்டு எடுத்துருக்கோம் பாருங்கள். கட் பண்ண வேண்டிய இடத்துல கரெக்டாக ஒரு லைன் போட்டு எடுத்துருக்கோம் சூப்பராக. ஸோ அந்த லைன்லேயே வச்சு கரெக்டாக கட் பண்ண வேண்டியது ஆக்ஸா பிளேடை கரெக்டாக அந்த லைனில் வச்சு அதுக்கப்புறம் அவ்வளோதான். நம்ம கரெக்டாக சென்டரில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஒரு லைன் மாதிரி அந்த மாதிரி கட் எடுத்துருக்கோமா. இந்த கட்டுக்கு உள்ளே தான் நம்ம ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலை உள்ள அட்டாச் பண்ண போகிறோம். கரெக்டாக அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலை தான் நம்ம ஒரு சைடில் ஃபாஸ்ட் சார்ஜ் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு சைடில் ஒரு சென்டரில் ஹுக்கு போடணும். அப்புறம் என்னோட கடைசி ரெண்டு ஹுக்கு போடுறதுக்கான யூட்டேனு, அப்புறம் ஒரு ஃபாஸ்ட் சார்ஜ் கனெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு லூப்பு, 3 லூப்பு மொத்தத்தில் நம்ம ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பண்ணணும் இனி. ஸோ இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் எப்படி பெண்ட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம் கைஸ். அப்புறம் நம்ம ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கம்பி எடுத்துட்டோம். ஸோ இதை பெண்ட் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்துருக்கேன், ஒரு பழைய ஸ்க்ரூ ட்ரைவர். அந்த ரவுண்ட் ஷேப் வர்றதுக்காக கரெக்டாக இதை அந்த ஸ்க்ரூ ட்ரைவரை இதில் அட்டாச் பண்ணி முதல்ல ஒரு பெண்ட் எடுத்துக்கோங்க. சரிங்களா, ஒரு பெண்டு எடுத்தாச்சா. இதை கரெக்டாக பிடிச்சி இனிதான் நம்ம நோஸ் பிளேயரை பிடிச்சி இதை டைட் பண்ணலாம். அவ்வளோதான் பார்த்தீங்களா. அந்த இடத்துல நம்ம ஒரு லூப்பு கரெக்டாக கிடச்சிருச்சு நமக்கு. இப்போ கைஸ் அப்புறம் ஃப்ரெண்டில் நம்ம அதை கரெக்டாக லூப் எடுத்துட்டோம். ஸோ இப்போ வச்சு நம்ம அளந்து பார்க்கலாம். இனி செகண்டில் சென்டரில் வர வேண்டிய நாட்டு நம்ம எங்கே கொண்டு வரணும் அதுக்காக பார்த்தீங்களா கரெக்டாக அட்டாச் பண்ணி வச்சு பார்க்கலாம். கரெக்டாக இதோட சென்டர் எக்ஸாக்ட் சென்டர் எடுத்துட்டோன்னா இதில் கடைசி இருக்கக்கூடிய 2 ட்ரிபிள் ஹுக்கும் இதாகாது, மாட்டாது ஒன்றுக்கு ஒன்று. ஸோ கரெக்டாக இந்த இடத்துல நம்ம எடுத்துக்கலாம். இங்கேருந்து இங்கே கேப்பும் இருக்குது. மீன் எங்கே ஸ்ட்ரைக் பண்ணாலும் நம்ம ட்ரிபிளுக்கு சென்டரில் போட்டோன்னா கரெக்டாக சென்டரில் போட்டோன்னா மீன் எங்கே ஸ்ட்ரைக் பண்ணாலுமே அந்த ட்ரிபிள் கூட இருக்கும். கண்டிப்பாக மீன் ஃபிஷ்ஷு குக் ஆகும். ஸோ இந்த இடத்துல கரெக்டாக இந்த இடத்துல நம்ம பண்ணலாம். அப்புறம் பார்த்தீங்களா சென்டரில் போட வேண்டியான ட்ரிபிள் ஹுக்கை எடுத்துட்டோம். கரெக்டாக ட்ரிபிள் ஹுக் சென்டரில் போட வேண்டியான அந்த லூப் எடுத்துட்டோம். இனி கடைசியில் பேக்லையும் ஒரு லூப் எடுத்துட்டோன்னா அவ்வளோதான். அந்த லூப் எடுக்கிறது எப்போவுமே அங்கேருந்து இது கூட கனெக்ட் ஆகிற மாதிரி வைக்கணும். இங்கே ஒரு மேலே ஒரு பெண்டு தெரியுதா, இந்த பெண்டு கூட. ஏன்னா நம்ம கரெக்டாக நம்ம போடக்கூடிய ஹுக்கு வந்து அந்த பாப்பர் வுட்டுக்கும் இதுக்கு சம்மந்தமே இல்லை. நம்ம அந்த பாப்பரில் வுட்டில் ஸ்க்ரூ பண்ணி போட போகிறதே இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த இதில் தான் மீன் ஸ்ட்ரைக் பண்ணாலும், இப்போ எவ்வளோ பெரிய மீன் ஸ்ட்ரைக் பண்ணாலுமே அந்த ஃபிஷ்ஷோட ஃபுல் பவர் லோடு வந்து இந்த கம்பியில் தான் ஆக்ட் ஆக போகுது. ஸோ இந்த கம்பி எப்போ போட்டாலுமே நீங்கள் இப்போ நம்ம 110 பாப்பர் ஆனாலுமே இப்போ பெரிய மீன் அடிக்கலாம். ஒரு 5 கிலோ 6 கிலோ 7 கிலோ ஜிடி அடிக்கலாம், பெரிய 10 கிலோ பேரகுலா வரைக்கும் அடிக்கலாம் மேபி. ஸோ அதை நம்ம ஃபிஷ்ஷை மிஸ் பண்ணக்கூடாது எப்போவுமே. ஸோ அதுக்காக கொஞ்சம் ஹெவியான கம்பியை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கம்பியை கடையில் கேட்டு வாங்கி ஹெவியான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கம்பியை போடுங்க. இதெல்லாம் நல்ல ஹெவியான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான். இது நம்ம எவ்வளோ பெரிய மீனாலுமே லேண்ட் பண்ணலாம் மேக்ஸிமம். ஸோ அங்கே இருந்த கம்பி பெண்ட் பண்ணி வர கம்பி வந்து இதில் டச் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. டச் ஆகிறது ஏன்னா ஒன்று நீங்கள் இதில் நம்ம ஒயர் லைட்டர்லாம் போடுற ஸ்லீவாக கிரிம்புன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த ஸ்லீவ்னு நினைக்கிறேன், அந்த ஸ்லீவ் இதில் போடலாம். அது போட்டால் கூட வெளியே வராது. இப்போ ஃபிஷ்ஷை ஸ்ட்ரைக் பண்ணி நம்ம இழுக்கும் போது நிமிர்ந்து வெளியே வரக்கூடாது, அதில் போடலாம். இல்லைன்னா நான் என்ன பண்ணுறேன்ட்டு அது இல்லை இப்போ கிடைக்கல. அதுக்கு இப்போ என்ன பண்ணுறேன்னா இதில் நம்ம பிரைடு இதை நல்லா டைட்டாக பிரைடில் சுற்றி கொஞ்சம் கம்மு போட்டு விட்டோன்னா செம்ம பவராக இருக்கும். என்ன வந்தாலும் எவ்வளோ பெரிய மீன் அடித்தாலுமே பிரைடுக்கு உங்களுக்கே தெரியும், பிரைடை விட பவர்ஃபுல் எதுவும் கிடையாது. ஸோ பிரைடு நம்ம இதில் போட்டு சுற்றி விட்டோன்னா நான் எப்படின்னு காமிக்கிறேன் வீடியோவில் பாருங்கள். அது விட்டோன்னா நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கம்பியை கரெக்டாக ஃபிஷ்ஷில் வைக்க வேண்டிய ஷேப்புக்கு கரெக்டாக இங்கே நம்ம ஃபாஸ்ட்டாக அட்டாச் பண்ணலாம். இங்கே சென்டர் ஒரு ட்ரிபிளுக்கு போடலாம், பின்னாடி ட்ரிபிளுக்கு ஸ்ப்ளிட்டரிங் போட்டு
ஷிஃப்ட்டுக்குள்ளே போடலாம். அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக அட்டாச் பண்ணிட்டோம். ஸோ இப்போ என்னென்னா இதில் நம்ம ஃபாஸ்ட் டச் போட்டு இழுக்கும்போது ஃபிஷ் ஸ்ட்ரைக் பண்ணிச்சுன்னா ஃபுல் லோடு வந்து இந்த கம்பியில் தான் ஆக்ட் ஆகும். இந்த கம்பியிலே அந்த ஸ்ப்ளிட்டரிங் ஹுக்கில் தான் ஆக்ட் ஆக போகுது. ஸோ அப்படி ஆகும்போது இதில் பிடிச்சி இழுத்தோன்னா இது பெண்ட் ஆகி இப்படி நிமிரக்கூடாது. அதுக்கு தான் இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இதில் பவர் கொடுக்குறது அதை கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்காக என்ன பண்ண போகிறோம்னா இதில் பிரைடு சுற்ற போகிறோம். இந்த இடத்துல பிரைடை சுற்றி இப்படி டைட்டாக பிடிச்சிட்டோம்னா போதும். இப்படி இது ஃபுல்லாக பிரைடு சுற்றி டைட்டாக பிடிச்சிட்டோன்னா எவ்வளோ பெரிய மீன் ஸ்ட்ரைக் பண்ணாலுமே பக்காவாக நிற்கும் மீன். ஸோ நம்ம கான்ஃபிடென்ட்டாக எவ்வளோ பெரிய ஃபிஷ்னாலுமே ஃபைட் பண்ணலாம். ஏன்னா நம்ம பண்ண நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும், கண்டிப்பாக அந்த மீன் நிற்கும் அதுக்கு. ஸோ இதில் எப்படி பிரைட் நான் இப்போ அட்டாச் பண்ணி பாருங்கள் கைஸ். அப்புறம் இதில் நம்ம லுக்கானாவோட நேனோ பிரைட், இதில் எல்பி நார்மல் பிரைடு இல்லைன்னா கூட நார்மல் நூல் நீங்கள் சுற்றினாலே போதும். அதுவே பவர்ஃபுல்லாக தான் இருக்கும். நிறைய சுற்றும்போது அதுவே மேக்ஸிமம் நல்லா பவர்ஃபுல்லாக தான் இருக்கும். சும்மா ஜஸ்ட்டு சுற்றினா போதும், கட்டு கூட போட வேண்டாம், சும்மா சுற்றினாலே போதும். சரிங்களா? அந்த மாதிரி ஜஸ்ட்டு இங்கே அதை நல்லா டைட்டாக அது நிமிராத மாதிரி சுற்றினா மட்டும் போதும். கைஸ் அப்புறம் நம்ம அதில் ஃபுல்லாக பிரைடை சுற்றி எடுத்துகிட்டு பாருங்கள். ஃபுல்லாக எக்ஸ்ட்ரா நல்லா வெரி பவர்ஃபுல் காய்ஸ். இது எவ்வளோ பெரிய மீன் அடித்தாலுமே ஒன்றும் ஆகாது பாருங்கள். கரெக்டாக பார்த்தீங்களா? ஃபுல்லாக பிரைடு சுற்றி இருக்கும். கண்டிப்பாக அது மீன் இந்த ஹுக்கை வந்து நுமுக்காது, கண்டிப்பாக இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து நுமுக்காது கண்டிப்பாக. ஸோ பக்கா சூப்பராக இருக்குது. இதை ஜஸ்ட் நம்ம உள்ளே அட்டாச் பண்ண போகிறோம். இதுதான் பவர், இதுதான் மெயின். நீங்கள் ஸோ எது மற்ற ப்ராப்பர் நீட்டாக பண்ணலாம் கூட இதில் டைம் ஸ்பெண்ட் பண்ணி கான்சன்ட்ரேட் பண்ணி நீட்டாக பண்ணுங்கள். ஸோ பண்ணும்போது தான் மீன் ஸ்ட்ரைக் பண்ணால் கூட நம்மளால் லேண்ட் பண்ண முடியும். அந்த ப்ராப்பர் வுட்டு வந்து ஜஸ்ட்டு மீனை அட்ராக்ட் பண்ணுறது மட்டும்தான். மீனை ஃபைட் பண்ணுறது பவர்ஃபுல்லாக, அதை மீனை ஹேண்ட் பண்ணுறது ஹோல்ட் பண்ணுறது இதுதான். ஸோ இதை நல்லா கேர்ஃபுல்லாக சூப்பராக பண்ணுங்கள். சரிங்களா கைஸ்? அப்புறம் நம்ம இதில் இந்த பாப்பரோட ஹைட்ரோடைனமிக் கரெக்டாக தண்ணியில் அந்த பாப்பிங் ஆக்ஷன், அந்த பபுள் சேம்பர், கரெக்டான வெயிட் பேலன்சிங், கரெக்டாக போட்டோடனே இப்படி மூந்து நிற்கிற மாதிரி, இதுக்கு எல்லாத்துக்காக ஒரு சின்ன ஒரு ட்ரிக்கு பண்ண போகிறோம். என்னென்னா பின்னாடி பார்த்தீங்களா இந்த பாப்பரை நம்ம கட் பண்ணியிருக்கோம்ல பின்னாடி, அதில் மேக்ஸிமம் ரொம்ப பின்னாடி இந்த ஹாஃபுக்கு இந்த சைடு மிடில்லேருந்து கொஞ்சம் தூரம் சின்ன ஒரு கட்டு ஹோல் போட்டு அதில் எம்சி வைக்க போகிறோம். ஸோ அந்த இடத்துல வெயிட் லோட் ஆக்ட் ஆகும்போது என்ன ஆகுனா இப்படி கரெக்டாக சென்டராக இப்படி தண்ணியில் போட்டால் இப்படி ஸ்ட்ரைட்டாக நிற்கும். கரெக்டாக இப்படி அங்கங்கே சாஞ்சு நிற்காது, ஸ்ட்ரைட்டாக இப்படியே நிற்கும். வெயிட் பேலன்சிங் வந்து கரெக்டாக இருக்கும். தண்ணியில் போட்டால் கூட இப்படி நிற்கும் போது கரெக்டாக நம்ம பாப் பண்ணும்போது கரெக்டாக அந்த பாப்பிங் ஆக்ஷனுக்கும் அந்த பபிள் சாம்பர் உருவாகிறதுக்கும் இது சூப்பராக ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த ஹாஃப் சென்டர், இந்த பாதியில் பின்னாடி இருக்கக்கூடிய ஹாஃபில் சென்டரில் சின்ன ஒரு ஹோல் போட்டு அதில் நம்ம எம்சியில் அட்டாச் பண்ணால் போதும். அதை எப்படி பண்ணலான்னு பாருங்கள். கைஸ் அப்புறம் பாருங்கள், இதில் பின்னாடி ஒரு சின்னதாக ஒரு ஓட்டை போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? ஜஸ்ட் அவ்வளோ போதும். நம்ம அதுக்குள்ளே டைட்டாக எம்சியில் மிக்ஸ் பண்ணி ஃபில் பண்ணால் போதும். அது வந்து வெயிட் பேலன்சிங்கு பக்காவாக சப்போர்ட் பண்ணும். ஸோ பாலத்தி பண்ணலான்னு பாருங்கள். இதுக்குள்ளே நம்ம அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அட்டாச் பண்ணிவிட்டு சென்டரில் கூட அந்த கம்பி அட்டாச் பண்ணதுக்கு அப்புறம் தான் அதை இங்கேருந்து இங்கே வரைக்கும் ஃபில் பண்ணுற மாதிரி எம்சியில் வச்சு ஃபில் பண்ணலாம். அது கைஸ் அப்புறம் பாருங்கள், நம்ம கரெக்டாக செட் பண்ணதை உள்ளே அட்டாச் பண்ணிட்டோம். அவ்வளோதான். பாப்பரை பாருங்கள், பார்த்தீங்களா? ஆல்மோஸ்ட் பாப்பர் ஷேப் வந்துருச்சு இல்லை? ஸோ நம்ம இந்த சென்டரில் கொஞ்சம் எம்சியில் வெயிட்டும் கொடுத்து பேலன்ஸை மரத்தூளை போட்டு ஃபில் பண்ணிட்டா போதும். பாப்பர் ரெடி. ஸோ தேவையான அளவு எம்சியில் நம்ம எடுத்து ஜஸ்ட் இதுக்குள்ளே வெயிட்டுக்காக, நம்ம ஈயத்துக்கு பதிலாக வெயிட்டுக்காக இதில் உள்ள இன்சர்ட் பண்ணால் போதும். பார்த்தீங்களா? அந்த ஹாஃபுக்கு பின்னாடி பார்த்தீங்களா? அவ்வளோதான். பக்காவை நம்ம வெயிட் பண்ணிட்டோம். இப்போவே எனக்கு வெயிட் ஃபீல் ஆகுது நல்லா. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகுனா கரெக்டாக நம்ம இந்த ஆட் பண்ணியிருக்க கீழே இருக்க போர்ஷன் வந்து தண்ணியில் படும்போது கரெக்டாக வெயிட் பேலன்சிங் இந்த மாதிரி சரிஞ்சு சாஞ்செலாம் நிற்காது. கரெக்டாக அந்த போர்ஷன் வந்து கீழே எப்படி தண்ணியில் கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக நிற்கும். பார்த்தீங்களா? ஸ்ட்ரைட்டாக இந்த போர்ஷன் கீழே அப்படியே நிற்கும். ஸோ ஹுக்கு கீழே இருக்கும். கரெக்டாக பாப்பர் ஆக்ஷனும் பாப்பிங் ஆக்ஷன் பக்காவாக வரும். ஸோ இதுக்காக நீங்கள் இதுதான் வேணும்னு இல்லை. நம்ம இப்போது நம்ம லெட்டு தான் வந்து மெல்ட் பண்ணி இதில் ஊற்றி இல்லைனா லெட்டு பால்ஸ் இந்த மாதிரி தான் போடணும் இல்லை. நம்ம எம்சியிலே போதும். எம்சியிலே காயும் போது நல்லா கல் மாதிரி திக்காக சூப்பராக அதில் வெயிட்டாக இருக்கும், செமையாக இருக்கும். ஸோ இப்போது இது காய வெயிட் பண்ண விடுறதில்ல. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோன்னா இதுக்கு மேலே இப்போ ஜஸ்ட்டு கொஞ்சம் ஃப்ளக்ஸ் கிக்கை போட்டு இதை ஒட்டி விட்டுடலாம். அது உள்ளே காஞ்சிரும். கொஞ்சம் சீக்கிரம் ஒர்க்கு முடிக்கிறதுக்காக நான் இதுக்கு மேலே
இதுக்கு மேலே இன்னொரு மெயின் என்ன இம்பார்ட்டன் என்னன்னா, இதுக்கு மேலே ஒரு கோட்டிங் கொடுக்கணும். இதை சொல்ல மறந்துட்டேன். இதுக்கு மேலே ஒரு கோட்டிங் கொடுக்கணும். என்ன கோட்டிங் கொடுப்போம்னா, நம்ம ஃப்ளக்ஸ் குக் பசை இருக்குல்ல, கம், அந்த கம்மை வாங்கி கண்டிப்பாக ஃப்ளக்ஸ் குக்கோ ஃபெவிக்குக்கோ ஏதாவது கம்மு வாங்கி ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வுட்டுக்கு மேலே ஃபுல்லாக கொடுக்கணும் கோட்டிங். ஒரு 2 கோட்டிங் கொடுக்கலாம், 3 கோட்டிங் வேணாலும் கொடுக்கலாம். நான் எப்படி கொடுக்குறேன்னு காமிக்கிறேன் பாருங்கள். கொடுக்கணும். கொடுத்தா தான் இந்த வுட்டு வந்து பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும். நீங்கள் அதுக்கப்புறம் தொட்டு பார்த்தாலே தெரியும். செம கம் அது. இல்லைனா சால்ட் வாட்டர் இந்த வுட்டில் படும்போது இந்த வுட்டுக்கு உள்ள தண்ணி இறங்க ஆரம்பிக்கும், சீக்கிரமாக பாப்பர் டேமேஜ் ஆகும். ஸோ கண்டிப்பாக இந்த ஃப்ளக்ஸ் குக் நீங்கள் போட்டு மேலே லைட்டாக சாண்ட் பேப்பர் பிடிச்சா போதும், நல்லா பாலிஷாக செமையாக இருக்கும். ஸோ அந்த கோட்டிங் நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும். இனி அடுத்து அந்த ப்ராசஸ் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள் கைஸ். அப்புறமா நம்ம அந்த கோட்டிங் கொடுக்கறதுக்காக என்ன யூஸ் பண்ணுறோம்னா, ஃப்ளக்ஸ் குவிக் பஸ் கம்மு. இங்கே பாருங்கள், சரிங்களா, ஃப்ளக்ஸ் குவிக். ஸோ இதுக்கு மேலே ஃபுல்லாக கோட்டிங் கொடுக்கணும். எப்படி கோட்டிங் கொடுக்கணுங்கிறத பாருங்கள். சரிங்களா, சரிங்களா, இது மாதிரி கையில் படாமல் மேக்ஸிமம் கேர்ஃபுல்லாக கொடுங்க. ஏன்னா இது லைட்டாக பட்டாலே ஒட்ட ஆரம்பிச்சிடும், கையில் ஃபுல்லாக ஒட்டிடும். ஸோ சரிங்களா, இது மாதிரி ஃபுல்லாக கொடுக்க வேண்டியதுதான். அப்புறம் பார்த்தீங்களா, ஃபுல்லாக கோட்டிங் கொடுத்துட்டோம். இன்னும் 2-3 நிமிஷத்துல அது காஞ்சிரும். கரெக்டாக ஒரு 15 மினிட்ஸ் மேக்ஸிமம், அதுக்குள்ளே அது ரெடி ஆயிரும். சரிங்களா, அப்புறம் பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக காஞ்சிருச்சு, ட்ரை ஆயிடுச்சு. ஸோ என்ன பண்ணணும்னா, இதுக்கு மேலே லைட்டாக சொரன்னு இருக்கும், பெயிண்ட் பண்ணுறதுக்கு ரஃப்பாக இருக்கும். ஸோ அதை நம்ம சாண்ட் பேப்பரில் இருக்கிறதுலையே நம்பர் கம்மியான சாண்ட் பேப்பர் பிடிச்சி லைட்டாக பாலிஷ் பண்ண வேண்டியதான். அதுக்கப்புறம் பக்காவா ரெடி ஆகிடுச்சு பாருங்க. சரிங்களா, வுட் வந்து பிளாஸ்டிக் மாதிரி அப்படியே ரொம்ப பாலிஷாக இருக்கா, செமையாக இருக்கும் பாருங்க. பக்கா. ஸோ இதில் இனி என்ன பண்ணணும்னா, இங்கே இந்த கட்டு கேப் இருக்குல்ல, இந்த கேப்பில் நம்ம இனி இந்த மரத்தூளை போட்டு ஃபில் பண்ண வேண்டியதுதான். மரத்தூளை போட்டு ஃபில் பண்ணிட்டோன்னா அவ்வளோதான். இந்த கரெக்டான இந்த கட்டு கேப், இந்த கேப், இந்த ஃப்ரண்டில் கேப்பு, இந்த பின்னாடி ஹோலு, இதெல்லாமே இந்த மரத்தூள் போட்டு ஃபில் பண்ணிட்டோன்னா பர்ஃபெக்ட், முடிஞ்சு போச்சு, அவ்வளோ. அதுக்கப்புறம் பெயிண்டிங் போக வேண்டியதுதான். அப்புறம் அதில் பார்த்தீங்களா, இந்த மாதிரி கொஞ்சம் மரத்தூள் எடுத்து அந்த கேப்பை எல்லாம் அப்படியே ஃபில் பண்ணி கொடுத்தா போதும். சரிங்களா, பார்த்தீங்களா, அந்த கேப் ஃபில் ஆயிடுச்சா. ஸோ அதை டைட்டாக கரெக்டாக அப்படியே ஃபில் பண்ணால் போதும். பார்த்தீங்களா, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அந்த மரத்தூள் ஃபில் பண்ண இடத்துல நம்ம ஃப்ளக்ஸுக்கு கம்மை விட்டால் போதும். அது ஏன்னா இதுதான் நம்ம கிடச்ச ஃபைனல் ரிசல்ட். பார்த்தீங்களா, இன்னைக்கு பண்ணது இவ்வளோ தான். எனக்கு காமிக்கிறேன் கரெக்டாக. சரிங்களா, பக்காவாக இருக்கா, ஒரு ரியல் பாப்பரோட ஷேப்பு, அப்புறம் சென்டரில் அந்த கம்பி வெயிட்டு, அப்புறம் கரெக்டாக கேப்பை எல்லாம் ஃபில் பண்ணி ஒரு கோட்டிங்கும் கொடுத்து பக்காவாக ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதில் நம்ம ஜஸ்ட் ஹுக்கை அட்டாச் பண்ணி காஸ்ட் பண்ணாலே மீன் அடிக்கலாம், மீன் பிடிக்கலாம் இதில் இருந்து. பார்த்தீங்களா, செமையாக இருக்கா, பக்கா. ஸோ இதுக்கு அடுத்த ப்ராசஸ் வந்து பெயிண்டிங். ஸோ வாங்க பெயிண்டிங்கை பார்க்க போகலாம் கைஸ். அப்புறம் நம்ம இப்போ பெயிண்டிங் செக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்களா, ஃபுல்லாக முடிஞ்சு கோட்டிங் கொடுத்து வெயிட் ஆட் பண்ணி ஸ்டீல் வச்சு எல்லாம் பக்காவாக முடிச்சிட்டோம். பாருங்கள், பக்காவாக முடிச்சிட்டோம். ஸோ இதில் இனி பெயிண்ட் பண்ண வேண்டியது தான். பெயிண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு என்னென்னா, இதுக்குள்ளே இதில் ஒரு லேயர் கூட, ஒரு லேயர் கோட்டிங் லேயர் கொடுக்கலாம். நம்ம பாலிஷ் வுட்டில் பாலிஷ் கொடுப்பாங்கல்ல, அந்த ஒரு லேயர் கோட்டிங் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம இதில் பெயிண்ட் பண்ணோம்னா இன்னும் நல்லா பாலிஷாக ஷைனிங்காக வுட்டு இன்னும் சேஃபாக இருக்கும். இந்த வுட்டுக்குள்ளே
தண்ணி படாமல் நமக்கு நல்ல லாங் லாஸ்டிங் கிடைக்கும், நல்ல லைஃப் கிடைக்கும். ஸோ இன்னும் நிறைய லைஃப் கிடைக்கும். ஸோ நம்ம ஒரு கோட்டிங் கொடுக்கலாம் பாருங்க கைஸ். அப்புறம் பெர்ஜரில் உட்பக்கர் 1K PU என்னென்னு தெரில, கேட்டப்போ கடையில் தான் கொடுத்தாங்க. நல்லா இருக்குது தானே. இதுதான் இதுக்கு மேலே வுட்டுக்கு மேலே பாலிஷுக்கான ஒரு லேயரு. ஸோ அதை இப்போ பெயிண்ட் பண்ணலாம் பாருங்கள். நெக்ஸ்ட் எடுத்து அப்புறம் பாருங்க நம்ம சூப்பர்வா பார்த்தீங்களா, ஒரு லேயர் பெயிண்ட் கொடுத்துட்டோம். கொஞ்சம் எக்ஸஸாக இருக்குது போட்டோம். ஒரு சூப்பர் 1 லேயரிங் ஒரு ஷைனிங் லேயர் கொடுத்தாச்சு கோட்டிங். ஸோ இதை நம்ம இதை பெயிண்ட் பண்ணும்போது இந்த ஷைனிங் வந்து செமையாக பெயிண்டில் நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். நீங்கள் பார்க்கலாம் அப்போ கண்டிப்பாக. ஸோ இது ட்ரை ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். ட்ரை ஆனதுக்கப்புறமா அடுத்து நமக்கு என்ன கலரில் தேவையோ அந்த கலரில் பக்காவாக பெயிண்ட் பண்ணால் போகும். ரெட்டு, ஃபயர் டைகரு, பிளாக்கு, என்ன கலர் வேணுனாலும் நம்ம என்ன மாதிரி கலர் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோமோ அந்த கலரில் ஜஸ்ட்டு இது பண்ணால் போகும். கண்டிப்பாக ஆக்ஷன் இருக்கும். நான் உங்களுக்கு ஆக்ஷன் வீடியோ எடுத்து காமிக்கிறேன் கண்டிப்பாக. ஸோ இதை ட்ரை ஆகிறதுக்கு விடலாம் கைஸ். அப்புறம் பார்த்தீங்களா, நான் அன்றைக்கி கொடுத்த கோட்டிங் லேயர் வந்து நல்லா ட்ரை ஆகிடுச்சு. உங்களை வீடியோவில் பார்த்தாலே தெரியும், ஒரு பாலிஷான ஒரு லேயர் இதில் ஃபார்ம் ஆகிருக்கு. தெரியுதா, ஒரு ஷைனிங்கான லேயர், ரொம்ப பாலிஷாக இருக்கும். நம்ம பிளாஸ்டிக் மாதிரியே இருக்கும். வுட்டு வந்து ரொம்ப கண்டிஷனாக இருக்கும். இதுக்குள்ளே கண்டிப்பாக தண்ணி ஏறாது. சால்ட் வாட்டரில் இருந்தாலுமே என்ன வாட்டரில் பட்டாலுமே இதுக்குள்ளே கண்டிப்பாக தண்ணி ஏறாது. பார்த்தீங்களா. ஸோ அதுக்கு தான் அந்த வுட்டுக்கு மேலே ஒரு கோட்டிங் கொடுத்துருக்கோம். ஸோ இதுக்கு மேலே டேரெக்டாக பெயிண்ட் பண்ணலாம். ஸோ நம்ம இப்போ எப்படி பெயிண்ட் பண்ணலான்னு பார்க்க போகிறோம் பாருங்க. முதல்ல நான் என்ன பண்ண போகிறேன்னா ஃபுல்லாக சில்வர் கோட்டிங், ரெட் கலர் தான் பண்ண போகிறேன். ஸோ ரெட்டு ஹெட்டு ஒயிட் கொடுக்காமல் சில்வர் கொடுக்க போகிறேன். சில்வர் கொடுக்கும்போது என்ன ஆகுனா கொஞ்சம் ஒரு ஷைனிங் கூட இருக்கும் எக்ஸ்ட்ரா. இந்த ஃபிஷ்ஷோட ஸ்கேல்ஸ் மாதிரி ஒரு சின்ன ஒரு ஷைனிங் இருக்கும். ஸோ அதுக்காக தான் சில்வர் வித் ரெட் ஹெட்டுக்கு தான் கொடுக்க போகிறேன் பாருங்கள். கைஸ் அப்புறம் பாருங்கள், நேரத்துக்கு நம்ம அடித்த பெயிண்ட்டு 1 டே அதை ட்ரை ஆக விட்டுருக்கோம். சூப்பராக ட்ரை ஆகிருக்கு பாருங்கள். நீங்கள் ஃப்ரெண்டில் நம்ம ரெட் கலர் கொடுக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த லெவலில் இருந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஃப்ரெண்டில் ரெட்டு, இதுக்கு பின்னாடி வந்து இந்த சில்வர் கலர். ஸோ அதுக்கு முன்னாடி தான் இதில் செல்லோ டேப் அடிக்கிறேன் கொஞ்சம் கரெக்டாக அந்த அளவுக்கு பதில். அதுக்கப்புறம் பெயிண்ட் அடித்தா நம்ம ரெட் கலர் பெயிண்ட் அடித்தா போதும் பாருங்கள் கைஸ். அப்புறம் பார்த்தீங்களா, இதுக்கு ஃப்ரெண்டில் தான் நம்ம ரெட் அடிக்க போகிறோம். ஸோ அது வரைக்கும் ஒரு செல்லோ டேப் கொடுத்துருக்கேன். ஸோ அப்போ நம்ம 2 கலரையும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். அதுவாங்க ரெட் நான் ஸ்ப்ரே பெயிண்டாக யூஸ் பண்ணுறேன். இது மேலே விட பார்த்தீங்களா, அவ்வளோதான். சூப்பராக நம்ம இப்போ ரெட் அடிச்சாச்சு. ஸோ இது நீ ட்ரை ஆகிறதுக்கு வெயிட் பண்ண வேண்டியது தான் கைஸ். அப்புறம் பார்த்தீங்களா, நம்ம செகண்ட் கோட்டிங் 2வது அடித்த பெயிண்ட் ரெட் கலர் பெயிண்ட்டும் இப்போ ட்ரை ஆயிடுச்சு. ஸோ அந்த நம்ம ஒட்டின அந்த செல்லோ டேப்பை கரெக்டலாம் பாருங்கள். வாவ், அருமை. நைஸ், பக்கா. வாவ், செமையாக இருக்குது பார்த்தீங்களா. ரெட் இதுக்கு இந்த சைடு ரெட்டு, இந்த சைடு
சில்வர் கலர் பார்த்தீங்களா பக்கா. ஜஸ்ட் இதில் ஹுக்கு மட்டும் அட்டாச் பண்ணணும். இதில் 2 ஐ வைக்கணும். ஐக்கு வந்து நான் சின்ன ஒரு செட்டப் நம்ம டாய்ஸ் ஃபேன்சி ஸ்டோர் எல்லாம் கிடைக்கும். சின்ன நம்ம பொம்மை பண்ணுற பொம்மைக்கு ஐ வாங்குறது கடையில் கிடைக்கும். ஃபேன்சி ஸ்டோர் எல்லா ஸ்டோர்லையுமே கிடைக்கும். இல்லைனா பொட்டு கூட யூஸ் பண்ணலாம். பொட்டு வச்சா கூட நல்லா அட்ராக்டிவான பொட்டு வச்சா கூட தான் ஓகே தான். இங்கே ஒரு ஐ ஓட்டுனா போதும். அப்புறம் ஹுக் அட்டாச் பண்ணால் நம்ம பாப்பர் காசு பண்ண ரெடி. இவ்வளவு தான் கைஸ் பாப்பர் ஜிடிக்கு. நான் இதை இனி அந்த ஐயம் வச்சு கடலில் காசு பண்ணி இதோட பாப்பிங் ஆக்ஷனும் அந்த பபிள் சேம்பர் உருவாகிறது பாப்பிங் ஆக்ஷன் எல்லாம் காமிக்கிறேன் கைஸ் உங்களுக்கு. கைஸ் அப்புறம் நம்ம பண்ண பாப்பர் பார்த்தீங்களா, நம்ம ரெட்டட் பாப்பர் 105 சைஸு சூப்பர்வான ரியல் ஒரு ஹால்கோ ரோஸ்டா பாப்பர் எப்படி இருக்கோ அது மாதிரியே பண்ணியிருக்கோம் பாருங்கள். அவ்வளோதான். இந்த பாப்பர் பண்ணுறதுக்கு எனக்கு மேக்ஸிமம் எவ்வளோ ரூபா இருக்கும். இந்த வுட்டை கார் பண்ணுறதுக்கு 10 ரூபா. இந்த வுட்டு சும்மா ஃப்ரீ தான். உள்ள இருக்க ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் 10 ரூபா. அப்புறம் ஒட்டின கம்மு அதெல்லாம் சேர்க்கும்போது ஒரு 45-50 ரூபா வரும் மேக்ஸிமம். அவ்வளோதான். இதே நீங்கள் இது கடையில் வாங்கணுன்னா ஹால்கோட ரூஸ்டா பாப்பர் 1 டன் இந்த கடையில் வாங்கினா 600 சம்திங் ரூபான்னு நினைக்கிறேன். 590 to 600 அந்த ரேஞ்சு வரும். 600 ரூபா. அதை விட ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், லாங் லாஸ்டிங்காகவும் இருக்கும். பட் இந்த பெயிண்ட் மட்டும்தான் எனக்கு டவுட்டு. பெயிண்ட் மட்டும்தான் இளங்குமோன்னு டவுட்டு. மற்ற மாதிரி பக்காவாக இருக்கும். ஸோ நீங்களே கண்டிப்பாக வீட்டில் இதை வாங்கி பண்ணி ட்ரை பண்ணுங்கள் கைஸ். அப்புறம் நம்ம இந்த பாப்பர் ஹேண்ட்மேடாக பண்ண பாப்பரு நம்ம வெயிட் பேலன்ஸ் எப்படின்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா, இந்த ஹுக் அட்டாச் பண்ணுற சைடு இந்த சைடு, இது மேலே இருக்க போர்ஷன். நம்ம எப்படி போட்டாலுமே இந்த மாதிரி நிமிர்ந்து தான் நிற்கணும் கரெக்டாக. ஹுக் இருக்க சைடு கீழே வர மாதிரி நிற்கணும். அப்புறம் அது ஆனால் ஓவராக சிங்க் ஆகும் கூடாது, ஃப்ளோட் ஆகணும் கண்டிப்பாக. ஸோ நம்ம தண்ணிக்குள்ளே போட்டு பார்ப்போம். பார்த்தீங்களா பெர்ஃபெக்டாக ஃப்ளோட் ஆகுதா. நான் இதை இப்படி திருப்பி இந்த மாதிரி வச்சு விட்டா கூட பார்த்தீங்களா கரெக்டாக ஃப்ளோட் ஆகுது. இங்கே பேக்கு ஹுக்கு பார்த்தீங்களா பின்னாடி வந்து கரெக்டாக இருக்கும், ஃப்ரண்ட் வந்து மேலே இருக்கும் பக்கா. பார்த்தீங்களா நான் எத்தனை வாட்டி இப்படி திருப்பி விட்டா கூட அது கரெக்டாக அந்த கீழே வெயிட் இருக்கிறதுனால அந்த வெயிட் பேலன்ஸிங் கரெக்டாக ஹுக்கு கீழே இருக்க மாதிரி தான் இருக்கும். பார்த்தீங்களா எப்படி போட்டாலுமே அந்த வெயிட் பேலன்சிங் வந்து இங்கே வெயிட் இருக்கிறதுனால கீழே இருக்க வெயிட் இருக்கிறதுனால கரெக்டாக அந்த வெயிட் வந்து பேலன்ஸ் ஆகுது. பார்த்தீங்களா. ஸோ இது ரொம்ப மஸ்ட்டு. ஒரு பாப்பர் பண்ணும்போது இது மஸ்ட்டு. இந்த மாதிரி சாஞ்சு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி சாஞ்சு இப்படி இருக்கக்கூடாது. நீங்கள் எப்படி போட்டாலுமே அது கரெக்டாக ஃப்ளோட் ஆகவும் செய்யணும். அப்புறம் ஸ்ட்ரைட்டாகவும் நிற்கணும். பார்த்தீங்களா பக்காவாக ஸ்ட்ரைட்டாக நிற்கிது. நான் எப்படி என்ன பண்ணாலுமே அது ஸ்ட்ரைட்டாக தான் நிற்கும். எப்படி போட்டாலுமே ஸ்ட்ரைட்டாக தான் நிற்கும். சூப்பராக ஃப்ளோட் ஆகுது. பாருங்கள் இப்படியே வச்சுட்டு விட்றேன், ஃப்ளோட் ஆகுது. ஸோ பக்கா. பார்த்தீங்களா. ஸோ நீங்களும் இந்த மாதிரி பண்ணும்போது இந்த மாதிரி வெயிட்டுக்கு பதிலாக நீங்கள் எம்சில் யூஸ் பண்ணுங்கள். நான் எம்சில் ரெக்கமெண்ட் பண்ணுவேன், நல்லாயிருக்கும். லெட்டு மெல்ட் பண்ணி ஊற்றுறதுக்கு பதிலாக எம்சில் யூஸ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும் கைஸ். அப்புறம் நம்ம ஹேண்ட்மேடாக பண்ண பாப்பரை பாருங்கள் கைஸ். இதான் அந்த பாப்பரு. நான் ஒரு ஐயும் கூட அட்டாச் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் ஐ 2 சைட்லேயும் ஒரு ஐ ஒட்டியிருக்கேன். அவ்வளோதான். நம்ம பாப்பர் ரெடி காசு பண்ணுறதுக்கு. சூப்பராக இருக்குது ஆக்ஷன். நான் ஃபஸ்ட்டு 2 காசு பண்ணி பார்த்துட்டேன். ஸோ இந்த பாப்பரோட ஆக்ஷன் பார்க்கலாம். நம்ம என்ன தான் பண்ணாலும் எப்படி தான் இது பண்ணாலும் கடைசியில் நமக்கு ரிசல்ட் இருக்கணும் கண்டிப்பாக. ஆக்ஷன் பாப்பிங் ஆக்ஷன் இருக்கணும் கண்டிப்பாக, அதுதான் மஸ்ட்டு. ஸோ பாப்பரோட பாப்பிங் ஆக்ஷன் எப்படின்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் காசு பண்ண போகிறேன் பாருங்கள். ஆனால் எல்லா பாப்பரோடையும் இது செமையாக இருக்குது. தெரியுதா. கைஸ் அப்புறம் பாப்பரோட ஆக்ஷன்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். செம்மையாக இருந்துச்சா. உண்மையிலே கைஸ் வேறு லெவல். எனக்கு பாப்பர் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்கேன். ஸோ நீங்கள் அந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம பாப்பர் 600-700 ரூபா கொடுத்து கடையில் வாங்குறத விட நம்ம வீட்டிலே பண்ணால் போதும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு பண்ண மிஸ்டேக் வரலாம் மேபி. பட் நீங்கள் அந்த மிஸ்டேக் அடுத்த பாப்பர் பண்ணும்போது ரெக்டிஃபை பண்ணி நீங்கள் கொஞ்சம் பிக்கப் பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். சூப்பராக பண்ணலாம் கைஸ். நம்ம என்ன சைஸ் வேணும், என்ன கலர் வேணும், என்ன ஆக்ஷன் வேணும், அந்த ஃப்ரெண்டோட கப் சைஸ் எவ்வளோ பெருசு வேணும், என்ன லென்த்து வேணும், என்ன வெயிட் வேணும், எல்லாமே நம்ம டிசைட் பண்ணிக்கலாம் நமக்கு பிடிச்ச மாதிரி. இப்போ நமக்கு ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு இருக்கும். சிலவங்களுக்கு சின்ன பாப்பர்லாம் மீன் அடிக்கும், அப்போ நம்ம சின்ன பாப்பர் பண்ணிக்கலாம். சிலவங்களுக்கு பெருசில் தான் அடிக்கூட நம்பிக்கை இருக்கும். ஸோ பெருசு நம்ம ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ என்ன பாப்பர், என்ன கலர், நம்ம இந்த கலரில் இருந்தால் நல்லாயிருக்கும் நமக்கு தோணும். ஸோ அந்த கலர் வாங்கி ட்ரை பண்ணலாம். சின்ன அந்த டப்பாவில் பெயிண்டெல்லாம் வந்து 30 rupees 30-35 அந்த ரேஞ்சு தான் இருக்கும். ஒரு 4-5 பேசிக்கான கலர் வாங்கிட்டீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று மிக்ஸ் பண்ணி நீங்களே சூப்பராக பண்ணலாம். ஸோ கலர்லாம் பக்காவை பண்ணி
நமக்கு பிடிச்சது மாதிரி நம்ம பாப்பரை நம்ம கஸ்டமைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் பார்க்குறவங்க எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். ஸோ இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் தென் பை ஹாப்பி ஃபிஷிங். நான் டெய்லி ஃபிஷிங் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ இன்னும் நல்ல சூப்பரான கேச்சஸ் வருது. ஃபைனலாக நம்ம 1K சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணிட்டோம். சொல்ல வருது நம்ம 1K சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணிட்டோம். ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அண்டில் தென் பை ஹாப்பி ஃபிஷிங். தேங்க்யூ ஆல்.